This is our experiment, face recognition based security alarm. Let me see the flowchart of our. It is very helpful in schools and colleges because they are maintaining trust room, and it is very helpful in bank because they are handling much more amounts in day-to-day life. In bank, we have one secret room. Every person cannot able to enter in that room, but some persons are allowed to enter in that room. Our systems already trained and detected with the face of the manager. Whether the manager enters into the secret room, it scans and detects his or her face. Whether the face match, it allows them to enter into the secret room. Whether the unknown person or third person who are came enter into the secret room, our system will detect and scan. Whether the face unmatched, it sends warning mail to the manager and it gives alarm. It is very helpful to detect and avoid these much of crimes which are all happening in our society. Nowadays in banks they are using fingerprint method, but there are many crimes are going on by the fingerprint method. It is so much advanced and it is very helpful to avoid these much of crimes in our society. Name வந்து face recognition based security alarm system. இதுதான் வந்து இதோட இது நம்ம முன்னாடியே வந்து நம்ம ஃப்ளோ சார்ட் வந்து பார்த்துட்டோம். வாங்க இப்போ வந்து அப்பாரட்டஸ் வந்து என்னென்ன யூஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த இந்த எக்ஸ்பெரிமெண்ட்க்கு வந்து முதல்ல நம்ம லேப்டாப் யூஸ் பண்ணுறோம். லேப்பில் வந்து நம்ம கோடிங் போட்டிருக்கோம். கோடிங் போட்டுட்டு இதில் தான் வந்து ரன் மாதிரி நம்ம செய்கிறோம். சரிங்களா? அடுத்து யூஎஸ்பி கேபிள் ஒயர் வந்து லேப்டாப்பில் ஒரு சைடு கனெக்ட் பண்ணிட்டு இன்னொரு சைடை வந்து யூஏஆர்டி கேபிள் வழியாக ஆர்டினோ யூனோ போர்டில் வந்து கனெக்ட் பண்ணுறோம். ஆர்டினோ யூனோ போர்டுங்கிறது ஆர்டினோ போர்டில் இருந்து 3 டிவைஸ் கனெக்ட் பண்ணுறோம். ஒன்று வந்து எல்சிடி டிஸ்பிளே, இன்னொன்று வந்து சர்வோ மோட்டார், இன்னொன்று பஸர். எல்சிடி டிஸ்பிளேனா என்ன அப்படின்னா, எல்சிடி டிஸ்பிளே வந்து இப்போ நோன் பர்சனா இல்லை அன்னோன் பர்சனா அப்படிங்கிறது காட்டுறதுக்கு நம்ம எல்சிடி டிஸ்பிளே யூஸ் பண்ணுறோங்க. அடுத்து சர்வோ மோட்டாருங்கிறது நம்மளோட எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு கேட் செட்டப்பாக யூஸ் பண்ணுறோம். டோர் வந்து ஓப்பன் ஆர் க்ளோஸ்க்கு யூஸ் பண்ணுறோம். அடுத்து வந்து பஸர் வந்து அலாரம் சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நம்ம பஸர் யூஸ் பண்ணுறோம். இதுதான் நம்மளோட எக்ஸ்பெரிமெண்ட்டோட செட்டப். அதுக்கப்புறமா அடுத்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நோன் பர்சனா என்ன, அன்னோன் பர்சனா என்ன அப்படி ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும். நம்மளோட எக்ஸ்பெரிமெண்ட்டில் நோன் பர்சன் அப்படின்னா பேங்க் லாக்கருக்குள்ளே வந்து எல்லாராலையும் உள்ளே போக முடியாதுங்க. யார் யார் போகலாம் அப்படின்னா பர்டிகுலர் பர்சன் மட்டும் போக முடியும். நம்மளோட எக்ஸ்பெரிமெண்ட்டில் வந்து யார் ஃபஸ்ட்டு போவாங்க, நம்மளோட எக்ஸ்பெரிமெண்ட்டில் யார் அப்படின்னா மேனேஜர் தாங்க நம்ம சொல்கிறோம். அன்னோன் பர்சனுக்கு அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கிங் ஸ்டாஃபை தான் வந்து அன்னோன் பர்சனாக நம்ம இதில் எடுத்துக்கிறோங்க.